മാന്യ പ്രേക്ഷകർക്ക് എന്റെ പ്രണാമം. ഞാനിപ്പോ പറയാൻ പോകുന്നത് കോഴിക്കോടുള്ള ഡോക്ടർ രാമൻ സാറ് പറഞ്ഞൊരു സംഭവമാണ്. കോഴിക്കോട് മെഡിക്കൽ കോളേജിലെ ഡെർമാറ്റോളജിസ്റ്റ് ആയിട്ടുള്ള ഇപ്പൊ റിട്ടയറായി ജീവിതം സാമൂഹ്യ സേവനത്തിലൂടെ നയിക്കുന്ന അദ്ദേഹം കോഴിക്കോടാണ് താമസിക്കുന്നത്. ഒരു സുഹൃത്തിന്റെ വീട്ടിലാണ് താമസിക്കുന്നത്, ബാച്ചിലർ ആയതുകൊണ്ട് പ്രായം കുറേയായി. അദ്ദേഹം പറഞ്ഞൊരു സംഭവം അതേപോലെ ഞാൻ പറയുന്നു. ഒരുപക്ഷെ നിങ്ങൾക്ക് ചിലർക്കെങ്കിലും വിശ്വസിക്കാൻ ബുദ്ധിമുട്ടുണ്ടാവും. എനിക്കും അത് വിശ്വസിക്കാൻ ബുദ്ധിമുട്ടായിരുന്നു. പക്ഷെ ഡോക്ടർ രാമനെ പോലെ ഇത്രയും പ്രഗത്ഭനായിട്ടുള്ള ഒരു വ്യക്തി ആത്മീയമായിട്ടും വേദം ഡെർമാറ്റോളജി അങ്ങനെയുള്ള എല്ലാ കാര്യത്തിലും പ്രഗത്ഭനാണ്. കൈലാസത്തിലേക്കും ഋഷികേശിലേക്കും കേദാർനാഥിലേക്കൊക്കെ നിരന്തരം പോകുന്ന ആളുമാണ്. രണ്ടുമുണ്ട്, മോഡേൺ സയൻസും അതേപോലെ തന്നെ സ്പിരിച്വൽ ആയിട്ടുള്ള നോളജുമുള്ള വ്യക്തി ആയതുകൊണ്ടാണ് ഞാനിത് വിശ്വസിക്കുന്നത്. കോഴിക്കോട് ഒരു നല്ല ഗാന്ധിയനുണ്ടായിരുന്നു. അദ്ദേഹത്തിന്റെ പേരും മകളുടെ പേരും ഞാൻ പറയില്ല, പറയുന്നുമില്ല. നല്ലൊരു ഗാന്ധിയനാണ്, രാഷ്ട്രീയ മണ്ഡലത്തിൽ നല്ല സ്വാധീനമുള്ള ഗാന്ധിയൻ. അദ്ദേഹം കുറച്ചു കാലം മുമ്പ് അദ്ദേഹത്തിന്റെ വീട്ടിൽ നടന്നൊരു സംഭവം. ധാരാളം വ്യക്തികൾ അദ്ദേഹത്തിന്റെ വീട്ടിൽ വരാറുണ്ട്, അദ്ദേഹത്തിനെ കാണാറുണ്ട്, ചർച്ച ചെയ്യാറുണ്ട്, പല കാര്യങ്ങളിലും വിളിക്കാറുണ്ട്. ഇനാഗുറേഷനും തറക്കല്ലിടലിനും എല്ലാ പാർട്ടിക്കാരും പല ആവശ്യത്തിനായിട്ട് വിളിക്കാറുണ്ട്. ഇത്രയും ധർമ്മബോധമുള്ള ഒരു വ്യക്തി. അദ്ദേഹം മകളെ വളർത്തിയത് സ്വാഭാവികമായിട്ടും ഞാൻ നിങ്ങളോട് നേരത്തെ പറഞ്ഞതുപോലെ ധാർമ്മിക ബോധത്തോടുകൂടി തന്നെയാണ് മകളെ വളർത്തിയത്. മകൾക്ക് മകളും വളരെ ഉയർന്ന വിദ്യാഭ്യാസം നേടിക്കൊണ്ടിരിക്കുന്ന കാലത്ത് സംഭവിച്ചതാണ് ഇപ്പോൾ ഞാൻ പറയുന്ന കാര്യം. അദ്ദേഹം മകള് അച്ഛനെ ഒരു മാതൃകാ പിതാവായിട്ട്, മാതൃകാ പുരുഷനായിട്ടാണ് അച്ഛനെ കണ്ടിരുന്നത്. ഈ കുട്ടി, എന്റെ ഓർമ്മ ശരിയാണെങ്കിൽ ഞാൻ കേട്ടത് എം എക്ക് പഠിക്കുകയാണ്. എം എക്ക് വളരെ ഗംഭീരമായിട്ടുള്ള ഏതൊരു വിഷയം അഗാധമായിട്ട് പഠിക്കുന്നു. വെറുതെ മാർക്ക് കിട്ടാൻ വേണ്ടി പഠിക്കുന്ന ആളല്ല, ഉൾക്കൊണ്ട് പഠിക്കുന്ന ഒരു അച്ഛന്റെ ഉപദേശപ്രകാരം വിഷയം ഉൾക്കൊണ്ട് പഠിക്കുന്ന മകള്. ഇനി കുറേയധികം വലിച്ചു നീട്ടി പറയാതെ ടു ദി പോയിന്റിലേക്ക് വരികയാണെങ്കിൽ, ഈ മകള് ദിവസവും രാത്രി നല്ലോണം പഠിച്ച് കുറേ സമയം കഴിഞ്ഞ് 10-11 മണിയാകുമ്പോഴത്തേക്ക് കിടന്ന് ഉറങ്ങും. ഉറങ്ങിക്കഴിഞ്ഞാൽ നല്ല ഡീപ്പ് സ്ലീപ്പാണ്, മകളുടെ മുറിയിൽ കിടന്നുറങ്ങും. ആ നല്ല ഉറക്കം കഴിഞ്ഞ് 12:30 മണിയായപ്പോ വീട്ടിലൊരു അനക്കം, ഒരു താഴ്ന്ന ശബ്ദത്തിലുള്ള സംസാരം, ഇതൊക്കെ മകള് പെട്ടെന്ന് ഉറക്കത്തിന്ന് ഏതോ ഒരു ദൈവഗത്യാൽ അല്ലെങ്കിൽ വിധി ഭാഗ്യം നിയതി എന്നൊക്കെ നമ്മൾ പറയാറില്ലേ, ആ കുട്ടി എഴുന്നേറ്റു ആരോ പതിഞ്ഞ സ്വരത്തിൽ സംസാരിക്കുന്നതായിട്ട്, എന്തോ ചലനമുള്ളതായിട്ട്, വീടിന്റെ പുറത്ത് 12 മണിക്ക് ലൈറ്റ് കെടുത്താത്ത അവസ്ഥ, ഇതെല്ലാം മകള് ശ്രദ്ധിച്ചു. മകള് പുറത്ത് വന്ന് നോക്കിയപ്പോ ജനലിന്റെ ഗ്ലാസ്, പെക്യൂലിയർ ടൈപ്പ് ഗ്ലാസ്, അപ്പുറത്തുള്ളവരെ കാണാൻ സാധിക്കില്ല, അച്ഛൻ ബെഡ്റൂമിൽ ഇല്ല, അപ്പോൾ അച്ഛനാണ് പുറത്തുള്ളത്, ലൈറ്റ് കെടുത്തിയിട്ടില്ല. രണ്ട് വ്യക്തികൾ ഇങ്ങനെ അടുത്ത് വരുന്നതുമെല്ലാം പെക്യൂലിയർ ടൈപ്പ് ഗ്ലാസ്സിൽ ക്ലിയർ അല്ലാത്ത വിധത്തിൽ നിഴല് പോലെ കാണാം. ഇതിങ്ങനെ കുറേ നേരം ഈ മകള് ശ്രദ്ധിച്ചുകൊണ്ടിരുന്നു ഇവരുടെ സംസാര രീതി. ഇപ്പൊ മകൾക്ക് മനസ്സിലായി വന്നാളൊരു രാഷ്ട്രീയ നേതാവാണ്, ആരാണെന്നൊന്നും മനസ്സിലായില്ല. വാതില് തുറന്നിട്ടില്ല. ഈ കുട്ടി വീടിനകത്ത് ജനൽപാളിയിലൂടെ മങ്ങിയ ഗ്ലാസ്സിലൂടെ കാണുന്നത്, പുറത്തുള്ളവർ അറിയുന്നുമില്ല ഈ കുട്ടി ഉറക്കാണെന്നാണ് അവരുടെ ധാരണ ആയിരിക്കാം. ഇപ്പോ കുറെ കഴിഞ്ഞ് ഇയാളിങ്ങനെ കുറെ സംസാരിച്ചിട്ട് വന്ന ആള് ഒരു ബാഗ് പകുതി തുറന്ന് തന്റെ അച്ഛനെ കാണിച്ച് അടയ്ക്കാൻ പോകുന്നതിന് മുമ്പ് ഈ കുട്ടി വാതിൽ തുറന്ന് പുറത്തേക്ക് പോയി. ഇപ്പൊ തന്റെ അച്ഛൻ ആ വന്ന ആളിൽ നിന്ന് ഒരു ബാഗില് കുറേ പൈസ വാങ്ങിക്കുക, കൈക്കൂലി എന്ന രീതിയിൽ വാങ്ങിക്കുന്നു. ഇത് കണ്ട ആ കുട്ടി ചിരിച്ചുകൊണ്ട്, വികൃതമായി ചിരിച്ചുകൊണ്ട്, അത്രയും നേരം ഇവരുടെ പതുങ്ങിയ ശബ്ദത്തിലുള്ള ഡിസ്കഷനിൽ നിന്ന് കേട്ട് മനസ്സിലാക്കിയതും കൂടി ചേർത്ത്
வந்தாள் கொடுத்த பாகில பைசாச்சன் வாங்கிக்கிறதும் கண்டு புறத்து எூஃபாய்ட் அச்சன் கையில் பைச வாங்கிக்கிறது கண்டு சிச்சு கொண்டு பண்ணு எச்சன் கைக்கூலி வாங்கிக்கானே. காந்தியனும் ஈஸ்வரனை போல ஞான் கண்டிருந்ததுமாய எல்லா மாதிரகாவசியமாயிட்டுள்ள குணங்களும் நிறஞ்சிருந்த அச்சன் கைக்கூலி வாங்கிக்கல்லே என்னும் பண்ண ஆ குட்டி சிச்சுகொண்டு அகத்தேக்கு போய் அத்தே. இது டோக்டர் ராம சார் பண்ணதான. குறச்சு கழிஞ்சா குட்டி கிடந்த பின் குறே திவசங்கள் ஆரோட குட்டி சரிச்சிட்டு இல்ல. இதுதான் பயங்கர ஷோக்காய் பாக் கையில் தாழே வீணு ஆ நோட்டிகள் சிதறிப்போய். இது குறை தொடு நியாயங்கள் மகளோடு பையன் சிரமச்சிக்கும் அத்தே பண்ணோ இல்லையோ எனிக்கு அறிஞா சிரமச்சிக்கும் அத்தே. குறையே கழிஞ்சப்போ ஈ குட்டி இடக்கிடக்கு சிக்கன் தொடங்கி பின் எந்தோ பையன் தொடங்கி அவசியம் ஆ குட்டி இப்போ மென்டலி அப்நோர்மல சிகிச்ச வல்லதும் உண்டாயிருக்காம். ஒரு பட்சே இப்போ ரிக்கவரி செய்துட்டுண்டாம். குறச்சு திவசம் குறச்சு மாசங்களுக்கு முன்பான வர்ஷங்களுக்கு முன்பான என்னோட இது பண்ணது. ஆ குட்டி நோர்மல் ஜீவிதத்திலேக்கு வந்துட்டுண்டாம். ஏதாயும் ஞான ஆ சம்பவம் அப்படி வச்சு நிறுத்திட்டு நோடு பயணம் நம்மள முன்பில் நம்ம மக்கள முன்பில் இன்று மாதிரக எதுபான் ஒராளு தோந்தணில் இன்ன ஜீவச்சி மாதிரகாபரமாயிட்டுள்ள சுவாமி விவேகானந்தனை போலயோ ரமண மகர்ஷியை போலயோ மகாத்மா காந்தியை போலயோ சுவாதந்திரசமர சேனானிகளை போலயோ விவேகானந்தனை போலயோ ஒரு மாதிரகா புருஷன் சர்தார் வல்லபாய் பட்டேலினே போலயோ அல்ல அச்சுதமேனோன் சிபிஐயில் அச்சுதமேனோனை போலயோ அங்கே உள்ளவரும் நம்ம முன்பில் இல்ல. மக்களுக்கு மாதிரக காணிக்கொன்னும் இல்ல ஆரும் இல்ல. இப்போ பின் ஆரையா இவரு காணிச்சு கொடுக்க மாதிரகாய்ட்டு காணிச்சு கொடுக்க ஆரையா? ஞான மக்களுக்கு மாதிரகாய்ட்டு காணிச்சு கொடுத்திருந்தது டோக்டர் கே ஜே கானகந்தர்வன் யேசுதாசினே எம் டி வாசுதேவன் நாயர் ஓ என் வி குறிப்பினே இவருடைய மகத்துவம் ஞாபகம் பண்ணு கொடுக்காது. பின்னீடு பின்னீடு அவர் குறைய ராஷ்ட்ரீயத்திலேக்கே கேறி அவருடைய வக்தாக்களாயப்பழத்தேக்கும் ஈ தின்மகள் ஜீவிதத்திலும் ரத்தத்திலும் மனசிலொக்கே நிறச்சிக்கிறவரை மாதிரகையாய்ட்டு பண்ணு கொடுக்க பற்றுமோ என்ன தோந்தலுண்ட எங்கிலும் ஞான மக்களோடு பண்ணு இவருடைய ராஷ்ட்ரீய சிந்தாதாரகளை நம்ம நோக்கண்ட அவர் அவருடைய கர்மமண்டலத்தில் செய்திருக்கிற நன்மகளுக்கு அவர் மாதிரகையான. சி வி ராமன் ஜீவிதைலியும் மட்டு சகப்பிரவர்த்தகரோடுள்ள பெருமாற்றவும் சிலப்போ மாதிரகையாக்கானே பற்றாத்ததா. சர்வேபள்ளி ராதாகிருஷ்ணன் டோக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அங்கேயான. பட்சே அவருட மண்டலத்தில் கர்மமண்டலத்தில் அவர் ஒரு மாதிரகையான. யேசுதாஸ் சங்கீத மண்டலத்தில் ஒரு மாதிரகையான். பண்ட ஒரு வக்திக்கு நோபல் பிரைஸ் கிட்டுபோ ஆ வக்தி செய்த ரிசர்ச்சாணுன்னு எந்த டயரக்டர் இஎம்எஸ்ஸிண்ட் மருமகன் டோக்டர் இ டி தாமோதரம் பையற பண்டக்க ஒரு வக்தி செய்த வர்க்கினான நோபல் சம்மானம் கிட்டு. இன்னும் இல்ல ஒரு குரூப்பிண்ட் நேதாவு செய்த வர்க்கினான நோபல் சம்மானம் கிட்டு. அது கீழே வலியொரு குரூப் உண்டாகும் அவர் ஒருமிச்சாயிருக்கும் செய்ய. அப்போ அனவதி வக்திகளிட வர்க்கிண்ட் இன்புட்டான நோபல் பிரைஸ் கிட்டு காரணமாக என்னது போல அனவதி வக்திகள் சமூகத்தில் எல்லாம் தெளிஞ்ச ஒரு வக்தியை அன்வேஷிச்சு போயா சிலப்போ கிட்டி வரில. இப்போ சில குணங்கள் உள்ள வக்தியை அன்வேஷிச்சு போவா ஆ குணத்தின் அயாள் மாதிரக மட்டொரு குணத்தின் மட்டொராள் மாதிரக எல்லாம் கூடி தகஞ்ச ஒரு வக்தியை மாதிரகையாய்ட்டு கிட்டானில் எந்த நம்ம செய்ய பல பல குணங்களுக்கு பல பல வக்திகள் மாதிரகையாய்ட்டு நம்ம எடுக்க. என்ன எங்கேயான ஞாபகம் எந்த மக்களோடு பையறது தாசேட்டனுமாய்ட்டுள்ள பந்தத்தில் தாசேட்டனை தரங்கிணி ஸ்டுடியோவில் சேர்ந்து கண்டு ஒரு ரெண்டு மூணு மணிக்கூர் சரிச்சப்போத்தேக்கு மக்களோடு நமஸ்கரிக்கா பண்ணு ஞானும் நமஸ்கரிச்சு அது எம் டி வாசுதேவன் நாயர் எங்களுக்கு அசாதாரணமான விதத்தில் பகுமான ஸ்னேகான அறிவு சாந்தத அது உஜ்ஜலமாய்டுள்ள கழிவுகளிட அகத்துக அதி நமக்கு மாதிரகாய்ட்டு எடுக்காம். ஈ குட்டிக்கு கோழிக்கோடு உள்ள ஈ எம் ஏ படிக்கிற குட்டிக்கு அன்று
எல்லாத்தினும் மாதிரகச்சனாயிரம் தர்மபோதத்தினும் சமூகத்திலே பேரினும் பிரசித்திக்கும் மட்டவர் இதுகத்தினே ஆதரிக்கிறதிலும் மட்டவர்க்கு கைடன்ஸ் கொடுக்கிறதிலும் எல்லாம் எல்லாம் எந்த அச்சனான ஆ ஒரு மாதிரக அது இது கைக்கூலி வாங்கிச்சப்போ தகர்ந்த தரிப்பணமாக போயது. அதுகொண்டு ஓர்மிக்க இது நீங்கள் எந்த படிக்கின்றது நீங்கள் தன்னத்தானே தீர்மானிக்க. மக்களே தர்மபோதம் படிப்பிக்கும்போது அவனவன் தர்மபோதம் உண்டாகணும். சத்யம் தர்மம் நீதி நியாயம் உள்ளவன் வேணும் அது படிப்பிக்க. அது உண்டு படிப்பிக்கிறவரு தோன்றியா போரா, லோகத்தின் தோன்றணும் இயக்கு சத்யம் தர்மம் நீதி நியாயம் உண்டு. இளான ஆச்சரதி செய்வ சஹ ஆச்சாரிய இதி ஸ்மிருத. சொந்தம் ஜீவிதத்தில் பகர்த்தும்போது மாத்தமே அது ஆச்சாரியனாய் தீருள்ளு, மென்டர் ஆய் தீருள்ளு. இப்போ அச்சனாயாலும் அம்மையாயாலும் ஆராயாலும் ஞான் குறச்சு முன்பு பண்ணது போல தர்மபோதத்தோடு கூடி மக்களுக்கு மாதிரகையாய் தீரான் சிரமிக்கும்போ ஏதாயாலும் மக்களுக்கு ஒரிக்கலும் தின்ம வரில, தின்ம வரான அவசரங்களும் சுட்டுபாடுகளும் ஒழிவாய் கிட்டும். முன்பில ஈஸ்வரன் பிம்பம் வைக்கிற மாதிரி தர்மத்தின் பிம்பம் வைக்க வீட்டினகத்து தான் ஆளுண்டாகும் அவஸ்தாவ. அங்கே நமக்கு செய்ய சாதிக்கிடத்தோளம் செய்ய சாதிக்கட்டே. பிரணாமம், நமஸ்காரம்.